ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அமேசானில் வந்து ஒரு ஹெட்செட் வாங்கியிருக்கேங்க, நாய்ஸுன்னு. அதனால் அது எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க முதல்ல வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் கேட்லாக் கொடுத்துருக்காங்க. இது என்னது? ஆமாங்க, ஸ்டிக்கருங்க. இது எதுவும் நம்ம ஒட்டி வச்சுக்கலானுங்கிறதுக்காக ஸ்டிக்கர்ஸ், நாய்ஸோட ஸ்டிக்கர்ஸ். எஸ், சூப்பராக இருக்குங்க. ஒயிட் கலர். அதுக்கு பட்ஸு கொடுத்துருக்காங்க, இயர் பட்ஸு 2. அப்புறம் டேட்டா கேபிள், இது சார்ஜ் போட்டிருக்கிறதுக்கு டேட்டா கேபிள் கொடுத்துருக்காங்க. இதாக இருக்குது. இதை லாங் ப்ரெஸ் பண்ணால் ஆமாங்க, லைட் எரியுது பார்த்தீங்களா? இதுவும் அது இது. ஆன் ஆயிடுச்சுங்க. இதுலேயுமே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து லெஃப்ட் சைடு இயருக்கு யூஸ் பண்ணுறது, இது ரைட் சைடு இயருக்கு யூஸ் பண்ணுறதுங்க. சார்ஜும் அதே மாதிரி தான் போடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப பெருசாக இருக்க போகிறதில்ல, ஒரு அன்பாக்சிங் வீடியோ மட்டும்தான். அதுவும் இல்லாமல் வந்து இயர்ஃபோன்ஸ் இப்போ நீங்கள் வாங்குறீங்கன்னா வந்து நீங்கள் நாய்ஸ் வந்து தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா உண்மையிலேங்க வேறு லெவலில் வந்து இருக்குது. உண்மையிலே வந்து நீங்கள் வந்து ஹெட்செட் வந்து இது யூஸ் பண்ணுறதுக்கு உண்மையிலே வந்து சூப்பராக இருக்குது. உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. நாய்ஸ் சூப்பராக இருக்குங்க. இந்த கம்பெனி வந்து நாய்ஸ் வந்து அடிச்சுக்க வந்து இதுவே இல்லைன்னா சொல்லலாம். அதனால் வந்து நல்ல நீங்கள் வாங்கணும், ஹெட்செட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து நீங்கள் நாய்ஸ் எடுக்கலாம். ஒரு ஒயர்லெஸ் ஹெட்செட் வாங்கணும், அதுவும் என்னோடய பட்ஜெட் வந்து ஒரு 5Kக்குள்ளே இருக்கணும்னா வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் நாய்ஸ் எடுக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.